ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் பிரணாம்ஸ் எல்லாருக்கும். நம்ம நல்லபடியா பகவானோட அனுகிரகத்தில் மார்னிங் பாகவதம் கிளாஸில் ஜாயின் பண்ணியிருக்கோம். பிரம்ம முகூர்த்தத்தில் சாண்டிங் பண்ணுறோம். ஹரி போல். பகவானோட அனுகிரகம், ஆச்சாரியர்களோட அனுகிரகம், இந்த மாதிரி ஒரு நல்ல பரம்பரையில் நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறது ரொம்ப பெரிய நல்ல விஷயம் இல்லைங்களா? ஏன்னா எத்தனையோ ஃபிலாசபி இருக்குது, எத்தனையோ இதெல்லாம் இருக்குது நமக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு இந்த உலகத்தில். ஆனால் இருக்கலே எந்த ஃபிலாசபி அச்சிந்த பேத பேத தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று அதுலையான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, குவாலிட்டி வைஸில் ஒன்று பகவானும் நம்மளும் சச்சிதானந்த சுரூபம், அதுக்கப்புறம் குவான்டிட்டி வைஸ் வித்தியாசம் அப்படின்னு. பகவான் அன்லிமிட்டட், நம்மளாம் லிமிட்டட் அப்படின்னு இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் சரியான ஒரு விஷயம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சோல், பகவான், பக்தி இதெல்லாம் நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கிறோம். பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் ரொம்ப உயர்ந்த கிரந்தம். இதெல்லாமே நம்ம லேர்ன் பண்ணுறோம் வாழ்க்கையில். ஸோ அந்த வகையில் இவ்வளோ நிறைய லிவிங் என்டிட்டிஸ் இருக்காங்க. எல்லாருக்கும் இந்த பிராப்தம் கிடைக்கல, எல்லாரும் இதில் வந்து என்கேஜ் ஆகலை. ஆனால் நம்ம பண்ணியிருக்கிறோம். அதுக்கே நம்ம வந்து ரொம்ப கிராட்டிடியூடோடு இருக்கணும். பகவானுக்கு நம்மளோட கிராட்டிடியூடை தெரிவிக்கணும். हरे कृष्णा माता जी। கிருஷ்ண மாதாஜி சரியா? அதனால இதை ரொம்ப லைட்டாக எடுத்துக்காம அந்த சிஸ்டம் டவுன் சேனல் ரிலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் நல்லபடியாக ஃபாலோ பண்ணி நம்ம என்ன பண்ணணும்னா, நிறைய பேர் இன்னும் வராமல் இருக்காங்கல்ல, புரிதல் இல்லாமல். இதுதான் வாழ்க்கையோட அல்டிமேட் கோல் அப்படின்றது தெரியாமல் இருக்காங்கல்ல. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லபடியாக நம்ம எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான். ஏன்னா பகவான் வந்து யார் பகவத்கீதையை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்குறாங்களோ அவங்கள விட எனக்கு பிடிச்சவங்க வேற யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு ரீசன் போதும். நம்மளாம் வந்து நல்லபடியாக பகவத்கீதை லேர்ன் பண்ணணும், பாகவதம் லேர்ன் பண்ணணும், அப்சர்வ் பண்ணணும். அதுக்கப்புறம் அதை நம்ம வாழ்க்கையிலையும் ஃபாலோ பண்ணணும், கொண்டு போய் எல்லாருக்கும் சேர்க்கணும். ஒரு விஷயமும் சொல்லுவாங்க, டிவோட்டிஸ் வந்து தான் மட்டும் பக்தி பண்ணி பகவான் அடைஞ்சா போதும் அப்படின்னு நினைப்பாங்கன்னா கிடையாது. எப்போ எப்படின்னா அந்த கம்பேஷன் இருக்கும், சரிங்களா? யாரும் சிரமப்படக்கூடாது, அதுதான். அதனால நம்ம நல்லபடியாக நம்ம வந்துட்டு எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ மார்ச் மாதம் கூட வந்துட்டு லெவல் 1 ஆரம்பிக்குது. அதனால் எல்லாரும் உங்களோட கான்டாக்டில் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் யாருக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்க முடியுமோ சேர்த்து நிறைய பேர் சோல்ஸை நம்ம பக்தி மார்க்கத்துக்கு கொண்டு வரணும், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ஏகாதசியும் கூட நல்லபடியாக நம்ம வந்துட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் பார்க்குறோம். யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணணுங்களா அப்படின்னா அவசியம். माता जी। மாதாஜி, பத்மா மாதாஜி சொல்றீங்களா? ஆஃபர் பண்ணி கொடுங்க. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति समोपदान्तिकम् अन्देहं श्रीगुरो जगत्कमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रतं सहगण रघुनाथविदं जीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च। हे कृष्णा कर्ण सिंधु दीनबंधो जगद्वदे गोपेशा गोपिका कांत राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। नमो विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी सदारिणे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे।
हरे कृष्ण माताजी। जय बोल माताजी, हरे कृष्णा। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டிகி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம வந்து பாகவதம் பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஃபர்ஸ்ட் கேண்டோவில் 6th சாப்டரில் 8th ஸ்லோகம் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பார்க்கணும். இல்ல, எல்லாமே வந்துட்டு குட்டி குட்டி வெறும் மொழிபெயர்ப்பு மட்டும்தான் இருக்கு. போப்பட்டு இல்லை. எதனால அப்படின்னா ரொம்ப பேசிக் திங்ஸ், ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயமும் கூட. என்னன்னா எப்பயுமே நம்ம கிரந்தம் வந்து ஒரு விஷயம் அதில் இருக்கு அப்படின்னாலும் அது எல்லாமே நமக்கு 1000 அர்த்தம் சொல்லும். இன்னர் மீனிங்கோட நம்ம படிக்கணும். பிரபுபாத் அது எதுக்காக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் நம்ம போப்பட்லையும் பார்க்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னா நாரத முனிவரோட அந்த பாஸ்ட் டைம்ஸ். சரிங்களா? அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு இதுவாக அந்த தேவர்களில் கந்தர்வர்களாக இருப்பாங்க, உபபர்ணனாக இருப்பாங்க. அப்போ வந்து அவங்க வந்து ஒரு சிறிய தவறு பண்ணிடுவாங்க. ஒரு இது ம், அவங்களோட மிருதங்கம் நினைக்கிறேன் அப்போ அவங்க வாசிக்கிறது. சரிங்களா? அப்போ அதில் வந்து தவறு பண்ணிடுவாங்க அந்த மியூசிக்கில். அப்போ அவங்களுக்கு என்ன ஆயிடும்னா கர்ஸ் கிடைச்சிடும். அதுக்கப்புறம் வந்து அவங்க என்னவாயிடுறாங்க அப்படின்னா ஒரு மெய்ட் சர்வெண்ட்டுக்கு அவங்க வந்து பையனாக பிறக்கிறாங்க அப்படின்னு. சரிங்களா? இப்போ நாரதரோட பாஸ்ட் டென்ஸ் ஏன் இங்கே வருது அப்படின்னா நமக்கு லெசன் கொடுக்கறதுக்கு தான். எல்லாமே நம்மளோட கிரந்தம் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் என்ன இதுலேருந்து நம்ம லேர்ன் பண்ணுறோம் அப்படின்றது தான். சரிங்களா? நம்ம எப்படி என்ன நம்மள ரொம்ப ஃபாலோன்னு சொல்ஸாக இருக்கும். எப்படி பக்தி பண்ணி பகவானை அடையிறது அப்படின்றதுல ஒரு சிரமம் இருக்குது இல்லைங்களா? நம்மளெல்லாம் கவர்ந்து கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி நிறைய பாஸ்ட் டென்ஸில் நமக்கு பகவான் கொடுக்குறாங்க. அதுவும் தன்னோட பியூர் டிவோட்டிஸ் மூலியமாகவே நிறைய கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில் நாரதர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மெய்ட் சர்வெண்ட்டுக்கு பிறக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அந்த செக்மெண்ட் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. சரிங்களா? ஸோ இதில் ஒன்றும் இப்போ அவங்களோட இளமை பருவம்லாம் ஏன் சொல்கிறாங்க, அந்த 5 வயது குழந்தை அந்த பருவம்லாம் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா எப்படிலாம் அவங்களோட வாழ்க்கையில் ஒரு ஒரு இடமும் ஒரு ஒரு கட்டமும் இருக்குது, அதில் அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களோட சுச்சுவேஷன் என்ன, அதை அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்றதுலாம் தான் நம்மளுக்கு லெசன். சரிங்களா? ஸோ அந்த வகையில் ரொம்ப நம்ம ஏற்கனவே முன்னாடியே பார்த்துருக்கோம் இல்லையா, நாரதர் வந்து ஹம், ரொம்ப விளையாட்டில் விருப்பம் இல்லாமல் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப கம்மியாக பேசுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இந்த செல்ஃப் கண்ட்ரோலாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தோம் இல்லைங்களா ஸ்லோகங்களில். ஸோ இதெல்லாம் நம்ம லேர்ன் பண்ணுறோம். அவங்களோட இளமை பருவத்தை எப்படி அவங்க கொண்டு போனாங்க அப்படின்றது. இதெல்லாம் லேர்ன் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். இதுதான் இப்படி தான் பண்ணணும், நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் தான் கடைபிடிக்கணும் அப்படின்றது. சரிங்களா? அதுவும் நாரதரோட பாஸ்ட் டைம்ஸ் வந்து என்னென்னா அசோசியேஷன், வைஷ்ணவ சேவா எவ்வளவு முக்கியம் அப்படின்றது தான் இல்லைங்களா, ரெமனன்ஸ். ஏன்னா அவங்க அந்த பக்தி வேதாந்தாஸ் கூட இருப்பாங்க. அவங்களோடயே இருந்து அவங்களோட டிரான்சென்டென்டல் நாலேஜ் எல்லாம் லேர்ன் பண்ணி அவங்களுக்கு சேவைகள் பண்ணி அதுக்கப்புறம் அவங்கள்ட்டேருந்து ரெமனன்ஸ் ஃபுட்டு வந்து எடுத்துக்கிட்டு அவங்களோட லைஃப் வந்து எப்படி பியூரிஃபை ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ இதுக்கெல்லாம் அர்த்தம் இருக்குது. அப்போ நம்மளும் என்ன பண்ணணும்னா வைஷ்ணவ சேவா இருக்கா உடனே அதை நம்ம கையில் எடுத்து பண்ணணும். அதே மாதிரி ரெமனன்ஸ் அவங்ககிட்டேருந்து கிடைக்குதா அவங்களோட பர்மிஷன்லேருந்து நம்ம அதை எடுத்து சாப்பிடணும். சரிங்களா? பொதுவாக சொல்லுவாங்க அவங்ககிட்ட கேட்டுட்டு நம்ம அது அவங்க பர்மிஷனோட சாப்பிடணும்னு. அப்போ இதெல்லாம் அதே மாதிரி எந்த பொழுதுபோக்கு அம்சங்கள்லாம் ரொம்ப ஈடுபடாமல், மெட்டீரியல் விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபடாமல் சுய கட்டுப்பாடோட இருக்கிறது. ஸோ இதெல்லாம் தான் நம்ம வந்துட்டு லேர்ன் பண்ணுறோம். சரிங்களா? அதுவும் அவங்க அம்மா ஒரு அவங்களுக்கு வந்துட்டு அதுவும் இப்போ நம்ம பார்க்குற ஸ்லோகங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு வேற யாரும் ரொம்பலாம் இல்ல. ரொம்ப அப்படியே வந்து ஒரு சைல்ட் லைஃப் வந்து ரொம்ப அப்படியே அ கலர்ஃபுல்லாலாம் இல்ல. ரொம்ப எப்படின்னா ஒரு சாதாரண ஒரு பெண்மணி அவங்க. அதுவும் வேலை செய்றவங்க. வீட்லலாம் வேலை செய்வாங்க இல்லையா? அந்த மாரி ஒரு மெய்ட் சர்வன்ட்டு. ஆனா அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த சன்னியாசிகள்லாம் இருக்கிற இடத்துல அந்த வேலைகள் அவங்க செய்றாங்க. சரிங்களா? அது ஒரு விஷயம். ஒரே மகன் தான். வேற எந்த உறவும் கிடையாது. சரிங்களா? அதே மாரி வந்துட்டு அ வேற ஏதாவது வெளியிலலாம் போற மாரி இருக்கா? வேற ஊர்லாம் போற மாரி இருக்குன்னா, இல்ல. அந்த ஒரு ஆசிரமம், அவங்க அம்மா, அது அது அதோட அவங்க வாழ்க்கை. இல்லைங்களா? வைஷ்ணவர்களுக்கு சேவை. இதுதான். அதுக்கப்புறம் அதுலயும் அவங்க அம்மா வேற வந்து 5 வயது இருக்கும்போதே அவங்க நாரதர் 5 வயது இருக்கும்போதே இறந்து போயிடுறாங்க. அப்ப அத அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க?
ஒரு 5 வயசு குழந்தை அம்மா தான் இருந்தாங்க ஆதாரமா. அவங்களும் இல்ல. எப்படி இருக்கும் அதுக்கு? இல்லையா? அப்ப அப்படியே வந்துட்டு அவங்க நடந்து போறதெல்லாம் பார்க்குறாங்க. நெறைய இடம்லாம் நடந்து போறாங்க. அதெல்லாம் பகவானோட கிரியேஷனா பார்க்குறாங்கன்றதெல்லாம் பார்க்குறோம். அதுதான் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். சரிங்களா? ஆ எதுலயும் ரொம்ப பற்றுதல் இல்லாம, நம்பலாம் வந்துட்டு இதெல்லாம் எப்படி இந்த ஒரு லைஃப் இருந்ததுன்னா, நம்மலாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, "ரொம்ப கஷ்டமான வாழ்க்கைப்பா. எந்த உறவும் இல்ல. ஒரே அம்மா தான். ரொம்ப வாழ்க்கையில சிரமப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க." அப்படின்னு நம்ம வந்துட்டு நினைப்போம் இல்லையா? ஆனா வந்து அந்த வாழ்க்கைய வந்து எவ்வளோ அழகா அவங்க வந்து பக்தி மார்க்கமா அதில கொண்டு வரணும். நம்பளுக்கு எவ்வளோ சிரமம் இருந்தாலும், நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்தாலும், அந்த லைஃப்ப நம்ம பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ற மாரி நம்ம கொண்டு போகணும் அப்படின்றது தான். அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த எடுத்துக்கிட்ட டிரான்சென்டென்டல் நாலேட்ஜ் பியூரிஃபிகேஷன்ல அவங்க என்ன பண்றாங்க? அழகா வந்து மெடிடேட் பண்றாங்க. இல்லையா? அ ஆத்தங்கரையில போயிட்டு தண்ணி எடுத்து குடிப்பாங்க. குடிச்சிட்டு மெடிடேட் பண்றாங்க. பகவான் அவங்களுக்கு பிரத்யட்சணமாகறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். கைடன்ஸ். ஸோ அதுதான். இதெல்லாம் வந்து என்னன்னா, என்ன ஒரு லைஃப் ஸ்டைல்ல நம்ம இருந்தாலும் சரி. சரிங்களா? அதில வந்து குறை சொல்லிக்காம, இல்ல அத வச்சு நம்ம வந்து கர்வப்பட்டுக்காம நம்மகிட்ட என்ன வாழ்க்கை இருக்கோ, அத நம்ம என்ன பண்ணணும் அப்டின்னா, பக்தி மார்க்கமா கொண்டு வரணும். அதுல வைஷ்ணவ சேவா, வைஷ்ணவ அசோசியேஷனு சரிங்களா? பக்தி இதெல்லாம் ரொம்ப கலந்திருந்ததுன்னா, அந்த வாழ்க்கை கண்டிப்பா வெற்றிகரமா அமையும். அதுதான். அதனால தான் இதெல்லாம் இதெல்லாம் எதுக்காக பாகவதத்துல நம்ம படிக்கிறோம் அப்டின்னா, லேர்ன் பண்ணணும். ஏன்னா நம்ப எப்பயுமே இருக்கிறதுல ஏதாவது ஒரு குறையோ, இல்லன்னா இருக்கிறதுல ஒரு ப்ரைடோ இது 2ல ஏதாவது ஒண்ணு வந்துரும். இல்லைங்களா? ஒண்ணு குறைப்பட்டுப்போம், இல்லன்னா அகங்காரத்தோட இருந்துருவோம் நம்மகிட்ட இருக்கிற விஷயத்துல. ஆனா 2மே இல்லாம, அழகா இருக்கிறத பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ற மாரி, எப்படி எடுத்துட்டு போணும்னு வழிகாட்டுறாங்க நமக்கு. சரிங்களா? முக்கியமா வைஷ்ணவ சேவா, பக்தி இதெல்லாம் தான் நம்மள முன்னேத்தும் வாழ்க்கையில. ஆ நேத்திக்கு வந்து நீங்க வந்து இது ஸ்லோகம் 7 பார்த்துருப்பீங்க. அதுல மொழிபெயர்ப்பு என்ன அப்டின்னா, நன்றாக அவங்க அம்மா வந்து அவங்கள வந்து பார்த்துக்கிறாங்க அப்டின்றத பார்க்குறோம். சரிங்களா? ஆ சுதந்திரம் இல்ல. ஒரு மெய்ட் சர்வன்ட் இல்லைங்களா? அதனால அந்த ஒரு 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 சின்ன லைஃப் ஸ்டைல் தான் அவங்களுக்கு. ஆனா எனக்காக அ எதையும் செய்வாங்க. சரிங்களா? அதாவது நல்லா பார்த்துக்கிறாங்க இவங்கள. ஆ அவளால் எதையும் செய்ய முடியவில்லை. அதாவது அந்த மெய்ட் சர்வன்ட் அந்த விஷயத்துல அவங்க பார்த்துக்கிறாங்க. ஆனா அதுக்கு மேல எதுவும் ஆ ஒரு குழந்தைய வளர்க்கணும் அப்படின்றபோது அந்த ஆப்புலன்ஸ்லாம் அவங்ககிட்ட ரொம்ப இல்ல. சரிங்களா? உலக பரமபுருஷ பகவானின் முழு கட்டுப்பாட்டில் உள்ளது அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். ஆகவே ஒரு ம் பொம்மலாட்டின் கண்ணில் கைகையில் பொம்மைகள் போலவே அனைவரும் உள்ளனர். கண்டிப்பா. இல்லைங்களா? ஆ இதுதான் வந்துட்டு நேத்திக்கு பார்த்துருப்பீங்க. நம்மலாம் வந்துட்டு அதான் அந்த பப்பட் ஷோ தான். மாயா, சக்தி ஆ அதில வந்துட்டு நம்மலாம் இருக்கோம் அப்படின்றது. ஆனா இதெல்லாம் ஆட்டி வைக்கிறது பகவான் அப்படின்றது. இப்ப நம்ப 8 ஸ்லோகம் நம்ப பார்க்கலாம். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்கணும் அப்படின்னா அவசியம் ஹேண்ட் ரைஸ் பண்ணி குடுங்க. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கட்டுமா முத்தாஜி? அவசியம் மாதாஜி, பிரேமா மாதாஜி வாசிச்சு குடுங்க. மொழி மொழிபெயர்ப்பு ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. ஓர் 5 வயதே நிரம்பிய சிறுவனாக இருந்த பொழுது நான் ஒரு பிராமணப் பள்ளியில் வசித்து வந்தேன். என் ம். தாயின் பாசத்தையே நான் நம்பியிருந்ததால் வெளியுலக அனுபவத்தை நான் பெற்றிருக்கவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். ஓகே. பிரபுஜி வாசிச்சு குடுக்குறீங்களா? ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா பிரபுஜி? நான் வசிக்கிறேன் பிரபு. மொழிபெயர்ப்பு. ம். 5 வயதே நிரம்பிய சிறுவனாக இருந்த பொழுது நான் ஒரு பிராமண பள்ளியில் வசித்து வந்தேன். எனது தாயின் பாசத்தையே நான் நம்பியிருந்ததால் வெளி உலக அனுபவத்தை நான் பெற்றிருக்கவில்லை. ஹரே கிருஷ்ண மதே ஸ்லோகம் சொல்லட்டுங்களா? அவசியம் வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அகம் சத் தத் பிரம்ம குலே உஷி வாம்ச தத் உபேஷாயா திக்தேச கால வியுத்பன்னோ பாலக பஞ்சஹாயனக. ஹரே கிருஷ்ண மதஜி. ம். மொழிபெயர்ப்பு வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. ஹரே 5 வயதே நிரம்பிய சிறுவனாக இருந்த பொழுது நான் ஒரு பிராமண பள்ளியில் வசித்து வந்தேன். எனது ம். தாயின் பாசத்தையே நான் நம்பி இருந்ததால் ம். வெளியுலக அனுபவத்தை நான் பெற்றிருக்கவில்லை. ஹரே கிருஷ்ண ஹரே மதஜி. கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம். ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல் ரொம்ப அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. பிரேமா மாதாஜி, பத்மா மாதாஜி, அப்புறம் பிரபுஜி. மீனாட்சி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்கீங்க. வாசிக்கணுங்களா? हरे कृष्णा। अहं स तत् ब्रह्मकुले ओ शिवांस्तत्
உபேக்ஷயா திக்தேச காலயுக்பன்னோ பாலக பஞ்சகாயனக. 5 வயதே நிரம்பிய சிறுவனாக இருந்த பொழுது நான் ஒரு பிராமண பள்ளியில் வசித்து வந்தேன். எனது தாயின் பாசத்தையே நான் நம்பி இருந்ததால் வெளி உலக அனுபவத்தை நான் பெற்றிருக்கவில்லை. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரிபல். ஸோ இந்த ஸ்லோகங்கள் எல்லாத்துலேயும் என்ன அப்படின்னா நாரதரோட அந்த பாஸ்ட் டென்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். இங்கே அவங்க ஒரு 5 வயசில் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நிறைய பேர் இல்லையா, துருவ மகாராஜர், பிரகலாத் மகாராஜர், அப்புறம் வந்து இங்கே வந்து நாரதர் எல்லாரையும் நம்ம வந்துட்டு என்ன பார்க்குறோம் 5 வயசு. இதில் என்ன ஆகுது அப்படின்னா பிரகலாத் மகாராஜர் வந்து ஊம்புலேருந்தே சரி ஓகே, அதுவும் நம்ம பிரபுபாதா கூட வந்துட்டு சின்ன வயசுலேருந்து பக்தியில் இருக்காங்க அப்படின்றது நம்ம பார்க்குறோம். அந்த சின்ன பொதுவாக வந்து சின்ன வயசு தானே, சரி பரவாயில்ல விளையாடட்டும், குழந்தை என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு தான் நம்மளாம் நினைப்போம் இல்லையா? ஆனால் அப்படி இல்லை. எப்போ அந்த சின்ன வயசில் அந்த 5 வயதுலேருந்து 10 வயசுக்குள்ளார அந்த பக்தின்றது பிள்ளைங்க கிட்ட வந்துடுதோ, பகவத்கீதை நாலேஜு, அப்புறம் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் இதெல்லாம் வந்துடுதோ, அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு ரொம்ப எலிவேட்டட் சொல்லாயிடுவாங்க. சரிங்களா? அது வந்து ஒரு சரியான பருவம்னு சொல்லலாம் நம்ம. குழந்தை தானே சரி இருக்கட்டும், பெருசாக போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம பண்ணிடவே கூடாது. சரிங்களா? நம்மளுக்கு ப்ராக்டிக்கலாக இதை நம்ம வந்துட்டு எடுத்துக்கணும். ஏன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தா பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்தே அவங்க வந்து பக்தியில் இருந்தாங்கன்னு பார்க்குறோம். அதே மாதிரி துருவ மகாராஜர், பிரகலாத் மகாராஜர் இல்லைங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா நாரதர். அதனால் அந்த சின்ன வயசு அப்படின்றது வந்துட்டு ரொம்ப முக்கியமான, ஏன்னா அது வந்து அப்படியே ஒரு பிளெயின் பேப்பராக இருக்கும். அதில் நம்ம என்ன கொடுக்குறோமோ அது அப்படியே அது வந்து என்ன பண்ணிடும், கிரகிச்சுக்கும். கிருஷ்ணா தான் சுப்ரீம், பகவத்கீதை தான் நம்மளுக்கு ஆதாரம், மேன்வல் அப்படின்றத நம்ம சொல்லி உன்னோட எட்டர்னல் ஃப்ரெண்டு அப்படின்னு நம்ம மட்டும் அதுக்கு காமிச்சு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அது வந்து மனசில் அப்படியே அந்த குழந்தைக்கு பதிஞ்சிடும். அது என்ன பண்ணும், பகவானை எட்டர்னல் ஃப்ரெண்டாக நினச்சி உண்மையான அந்த ஒரு நிலையில் அது என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், பகவானோட சம்மந்தம் வச்சுக்கும். சரிங்களா? அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த ஏஜ், சின்ன வயசுலேயே அப்படின்றது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 12க்கு மேலே வந்துட்டாங்கன்னா கொஷின் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆதாரம் உங்க கூட கொடுங்க, இதை பண்ணுங்க. ஆதாரம்லாம் இருக்கு. ஆனால் அதை ஏற்றுக்கிற அந்த பக்குவம் வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். அந்த 5 வயதுலலாம் இருக்கிற அந்த ஒரு நிலை வந்து ஒரு ஆஃப்டர் 12லேருந்து மாறிடும். அதனால தான் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வந்து சின்னதுலேருந்து நம்மளும் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸை ரொம்ப ஸ்திரமாக கொடுத்துடணும், மனசில் பதிய வச்சிடணும். நிறைய ஸ்டோரிஸ் சொல்லி இதெல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நாரதருக்கும் அப்படிதான். சின்ன வயசுலேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பிராமண பள்ளியில் அவங்க வந்து வசித்து வந்தாங்கன்னு அவங்களுக்கு இயல்பாகவே பகவான் அந்த அனுகிரகத்தை கொடுத்துட்டாங்க இல்லையா? அந்த பிராமணர்களுடைய அசோசியேஷன் அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அந்த நாலேஜ் அவங்களுக்கு உள்ளார போயிட்டே இருக்கு. சேவைகள் பண்ணுறாங்க, நாலேஜை எடுத்துக்கிறாங்க, ரெமனன்ஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. ஸோ அதுதான். ஸோ அவங்களுக்கு அது வந்து இயல்பாகவே அந்த பிராப்தம் வந்து ரொம்ப நல்லா அமைஞ்சிருச்சு. சொல்லுவாங்கல்ல பகவத்கீதையில் 6th சாப்டரில், ஒரு நல்ல ஒரு அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலி இல்லைன்னா வந்து கொஞ்ச காலம் அஷ்டாங்க யோகம் பயிற்சி பண்ணவங்க வந்து நல்ல ஃபேமிலியில் பிறப்பாங்க அப்படின்னு. அது வந்து நிறைய காலம் பண்ணவங்க வந்து ஆச்சாரியர்களோட குடும்பத்தில் பிறப்பாங்க அப்படின்னு. அதாவது என்னென்னா பக்திக்கு ஏதுவான ஒரு அட்மாஸ்பியர் வந்து பகவான் வந்து உருவாக்கி கொடுப்பாங்க. அதுதான் அந்த மாதிரி வந்து இப்போ நாரதர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல அந்த ஒரு பக்திக்கு ஏதுவான ஒரு அட்மாஸ்பியரில் அவங்க வளர்கிறாங்க. ஸோ இதை தான் நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம அவசியம் பண்ணி தரணும். நம்ம லேர்ன் பண்ணுறோம் இன்றைக்கினா நம்மளுக்கு பகவான் இண்டிகேஷன் கொடுக்குறாங்க, நீங்களும் பக்தி பண்ணுங்கள், உங்களோட ஃபேமிலியில் சின்ன சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் பக்தியில் கொண்டு வாங்க அப்படின்னு. எனது தாயின் பாசத்தையே நான் நம்பி இருந்ததால் அவங்க அம்மா தவிர அவங்களுக்கு வேறு யாரையும் தெரியல. அது மாதிரி வெளியுலக அனுபவமும் இல்லை. வேறு யாரும் ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, வெளியில் போகிறது இதெல்லாம் இல்லை. முழுக்க வாழ்க்கை முழுக்க பக்தி மார்க்கமாக அந்த இது பிராமண பள்ளியில் இருக்காங்க, சேவைகள் பண்ணுறாங்க. அவங்களோட லைஃப்பை வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் அவங்க பண்ணுறாங்கன்றதை பார்க்குறோம். கிருஷ்ணா கான்ஷியஸ் மீன்ஸ் முழுக்க முழுக்க அதுக்கான அட்மாஸ்பியரில் அவங்க வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? இனிமே தான் அந்த சேஜஸ்க்கெலாம் அவங்க வந்துட்டு பக்தி வேதாந்தாஸ்க்கெலாம் சேவை பண்ணி அந்த பக்குவத்தை அவங்க வந்துட்டு இன்னும் நல்லபடியாக அடைவாங்க. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ். யாருக்கும் எதுவும் ஷேரிங்ஸ் இருந்தது அப்படின்னா அவசியம் சொல்லணும். வாஞ்சா கல்பதருப்பஷ்ய கிருபா சிந்துபைய வச்ச பதிதானாம் பாவனேப விஷ்ணவேபியோ நம நமக. அனந்த கோடி வருஷத்துக்கு ஜெய் ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. மாதாஜி வந்துட்டாங்களா? இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே.